அனைவருக்கும் காலை வணக்கம். குட் மார்னிங் டு ஒன் அண்ட் ஆல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஸ்லோப்ஸ் இன் நேச்சர். நேச்சரில் நிறைய இடத்துல நம்ம ஸ்லோப் பார்ப்போம், அதெல்லாம் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆண்ட்ஹில்னால் வந்து எறும்பு புற்று வந்து சின்ன சைஸ்லேருந்து ரொம்ப பெரிய கரையான் புற்று வரைக்கும், ரொம்ப பெரிய ஆண்ட் புற்று வரைக்கும் ரொம்ப பெரிய சைஸில் வரும். ஸோ இங்கே சும்மா மாடலுக்காக நான் 2 வரைஞ்சிருக்கேன். ஸோ ஒரு எறும்பு புற்றை பார்த்த உடனே நம்ம வந்து அதோட ஹைட்டு அப்புறமேட்டு அதோட வித்து மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். அதோட ஸ்லோப்பை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ப்ளஸ் அதோட ஆங்கிளையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எறும்பு புத்தோட ஹைட்டு தோராயமாக ஒரு ஹைட் எடுத்தால் கூட போதும். ஸோ கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அரவுண்ட் 4 இருக்குது இங்கே. ஸோ y is equal to 4 ஹைட் ப்ளஸ் அதோட வித் அரவுண்ட் 4 இருக்குது. ஸோ x is equal to 4. ஸோ y by x அப்படின்னா ஸ்லோப் கிடச்சிரும் 4/4 which is equal to 1. ஸோ இந்த இதோட ஸ்லோப் வந்து 1. ஸோ இது வந்து நம்ம வந்து 1:1 ரேஷியோன்னு கூட எழுதலாம். அதாவது 1 சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு 1 சென்டிமீட்டர் ஏறி இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். 2 சென்டிமீட்டருக்கு 2 சென்டிமீட்டர் ஹைட் கூடியிருக்கு, 4 சென்டிமீட்டருக்கு 4 சென்டிமீட்டர் ஹைட் கூடியிருக்கு இந்த ஸ்லோப் அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன ஸ்லோப் எடுத்து பார்க்கலாம். சின்ன ஸ்லோப் பார்த்தோம் அப்படின்னா அரவுண்ட் 1.5 இருக்குது. அரவுண்ட் 3.2 இருக்குது. ஸோ லெட்ஸ் டேக் 3 அப்படின்னா y by x 1.5/3.5 ஸ்லோப். ஸோ அப்படின்னா 1 சென்டிமீட்டர் போகிறதுக்கு 0.5 ஏறி இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ லெட்ஸ் கெட் இன் டு தி நெக்ஸ்ட் ஒன். ஸோ ஒரு மலை ஏறணும், மலையோட ஹைட் வேணும், சில செங்குத்தாக ஏறணும் அப்படின்னா கூட we can just take the height. தோராயமாக அதோட ஹைட் எடுத்துகிட்டு அகெயின் அதோட வித் எடுத்துகிட்டு y by x நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதோட ஸ்லோப் கிடச்சிடும். ஸோ இதை வேறு எங்கே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நார்மலாக நம்ம பார்க்குற ஸ்டேர் கேஸ்லஸில் யூஸ் பண்ணலாம். இந்த y ஆக்சிஸ் எடுக்கணும், திரும்பி x ஆக்சிஸ் எடுக்கணும், அண்ட் தென் யூ ஹேவ் டு கேல்குலேட் த ஸ்லோப். ஸோ இந்த சைடு நம்ம கேல்குலேட் பண்ணோம், இந்த ரேம்போட ஸ்லோப் அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஸோ 5.7 இருக்குது சென்டிமீட்டர். இந்த சைடு ஒரு 13.3 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ ஸ்லோப் பார்த்தோன்னா 5.7/13.3 போட்டோன்னா you'll get the slope. அப்படி இல்லை ரொம்ப கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா வந்து லைக் 1 சென்டிமீட்டர் எங்கே ஹைட் ஏறுதுன்னு நம்ம பார்த்து மார்க் பண்ணிவிட்டு அண்ட் ஆல்சோ யூ கேன் மெஷர். ஸோ 2 சென்டிமீட்டருக்கு 1 சென்டிமீட்டர் ஹைட் ஏறி இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து y is equal to 1 சென்டிமீட்டர் இருக்கும்போது 2x வந்து 2 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ இந்த ஸ்லோப்பை வந்து நம்ம 1:2 அப்படி சொல்லலாம். ஸோ நார்மலாக வந்து இது ஸ்லைடு ஸ்லோப் அந்த மாதிரி இருந்தால் தான் இப்படி இருக்கும். ஹாஸ்பிட்டல் ரேம்ப் ஸ்லோப்பு நீங்கள் வெளியே போய் ஏறுற ஸ்லோப்லாம் பார்த்தீங்கன்னா 1:12, 1:14, 1:20 வரைக்கும் இருக்கும். இந்த 1:20 எல்லாம் வந்து லைக் வெரி ஸ்மால் ஆங்கிள் ஸ்லோப், வீல் சேர் ஏறுறதுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எப்படி தேவையோன்றதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருப்பாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து எங்கேயாவது ரேம்பை பார்த்தாலோ இல்லை செங்குத்தான மலை ஏதாவது ஒன்று பார்த்தாலோ we should able to calculate the slope in the mind. இல்லை அட்லீஸ்ட் வந்து மினி மாடல் போட்டு கிராஃபில் வேறு கண்டுபிடிச்சாலும் நல்லா இருக்கும். ஸோ இதை வேறு எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம எல்போ ஆங்கிளை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இதோட y ஆக்சிஸ் எடுக்கணும், x ஆக்சிஸ் எடுக்கணும், அண்ட் தென் யூ ஹேவ் டு மெஷர் த டிகிரி. இந்த தீட்டாவை வந்து டிகிரியில் மெஷர் பண்ணிக்கணும். இதர் தீட்டாவை வந்து ப்ரொட்ராக்டர் வச்சு டைரெக்டாகவே நீங்கள் மெஷர் பண்ணலாம். இல்லை டைரெக்டாக மெஷர் பண்ண முடியல அப்படின்னா லைக் தப்பாக வருது அப்படின்னா
ஒய் ஆக்சிஸையும் எக்ஸ் ஆக்சிஸோட டிஸ்டன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு கிராஃபில் போட்டுட்டு கிராஃபில் ஆங்கிளை மெஷர் பண்ணிடலாம். அகெயின் யூ கேன் டூ இட் ஃபார் தி நோஸ் மெஷர்மெண்ட். இந்த ஐஸோட அவுட்டர் ஆங்கிள் மெஷர்மெண்ட் எடுத்து பார்க்கலாம். இட் வில் கிவ் யூ சம் இம்பார்ட்டன்ட் டேட்டா. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒய் பை எக்ஸ் ஸ்லோப்புன்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதை டேன் தீட்டானும் சொல்லுவோம். ஸோ தீட்டா கண்டுபிடிக்கணும்னா வந்து ப்ரொட்ராக்டர் எடுக்கிறத விட ரொம்ப அப்ரோப்ரியேட்டான மெத்தட் வந்து டேன் இன்வெர்ஸ் ஆஃப் ஸ்லோப். டேன் இன்வெர்ஸ் ஆஃப் 1 போட்டிங்கன்னா 45 டிகிரி கிடைக்கும். அகெயின் அதை எடுக்க முடியல சின்ன பசங்க அப்படின்னா யூ ஜஸ்ட் ஹேவ் டு ட்ரை வித் அ ப்ரொட்ராக்டர் யூஸ் பண்ணிவிட்டு அண்ட் யூ ஹேவ் டு ஃபிகர் அவுட் எவ்வளோ தீட்டா இருக்குது, எவ்வளோ ஆங்கிள் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஸோ மினி மாடல் இல்லைன்னா வரையணும், கிராஃபிக்கல் மெத்தட் வரையணும், அதில் நம்ம வந்து ஸ்லோப் பார்க்கணும். பட் வி ஷுட் நாட் மிஸ் டு டேக் தி ஸ்லோப். ஓகே, ஸோ இங்கே ஸ்லோப் பார்க்கணும் அப்படின்னா I have to put the protractor here and slope 25 degree slope. ஓகே, ஸோ நேச்சரில் எங்கே வந்து நம்ம லைன்ஸ் பார்த்தாலோ வந்து we just have to make sure we take the slope of it and understand in depth. Thank you.